Hi friends, welcome to Homely Cook. Today's recipe டேஸ்டியான காளான் பிரியாணி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பிரியாணிக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு மிக்ஸி பவுலில் கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு, அதோட சோம்பு, பட்டை, 3 கிராம்பு, அதில் நான் இப்போது 6 வரமிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். அதோட கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் இல்லை துருவி வச்சுருக்கிற தேங்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை நம்ம நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதோட 1 கப் புதினா இலையை நான் இப்போ ஜூஸ் மாதிரி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது ஒரு குக்கர் எடுத்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதில் நம்ம பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், 4 பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் பொன்னிற ஆகிற அளவுக்கு வதக்குங்க. இதில் நான் கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நான் ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளியை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்குங்க. இப்போ இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சா மசாலா பேஸ்ட் ஊற்றிக்குங்க. மசாலா ஆட் பண்ணோன்னே அந்த ஒரு பிரியாணியோட அந்த ஸ்மெல் கிடைக்கும் உங்களுக்கு. இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச புதினா இலையை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ மசாலா ஐட்டம் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ மசாலா எல்லா இடத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகணுங்காட்டி நல்லா கிளறி விட்டுக்குங்க. இப்போது இதில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற 200 கிராம் காளானை ஆட் பண்ணிக்கோங்க. காளான் ஆட் பண்ணோடனே தண்ணி ஆட் பண்ண வேண்டாம், ஏன்னா நம்ம காளானே நல்லாவே தண்ணி விடும். இப்போ 30 நிமிஷம் ஊற வச்சு எடுத்த 2 கப் அரிசியை நான் இதில் ஆட் பண்ணுறேன். இப்போ நம்ம இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கிறேன். இப்போ நான் இதில் 1 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணுறேன். நெய் ஆட் பண்ணுறங்காட்டி பிரியாணியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் நெய் இல்லைன்னா வெண்ணெய் கூட ஆட் பண்ணலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற கொத்தமல்லி தழையை ஆட் பண்ணுறேன். இப்போ நம்ம இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ நான் இதை மூடி வைக்கிறேன். ஒரு விசில் விட்டால் போதும். நம்ம காளான் பிரியாணி ரொம்பவும் நல்லா வந்திருக்கு. ரொம்பவும் டேஸ்டியான காளான் பிரியாணி ரெடி. நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஃபைனலி தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.